ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்எஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் சேனலை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம 2 பனானா எடுத்து வச்சுருக்கோம். இந்த பனானாலேருந்து நம்ம தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 பனானா சேர்த்துட்டேன். இப்போ இது கூட நான் 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 கப் மில்க் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு எக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா இதை அரைச்சிக்கலாம். இது அரைச்சதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான், இந்த மாதிரி நல்லா அதை பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டோம். இந்த மாதிரி நெய்ஸாக நல்லா அரைச்சிக்கணும். அந்த பனானா எல்லாம் நல்லா அரைப்படுற அளவுக்கு நீங்கள் நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதில் வந்து 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் கோதுமை மாவுக்கு 1/2 கப் சர்க்கரை சேர்த்துருக்கோம். 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நல்லா அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்ததுக்கப்புறமும் நம்ம திரும்பவும் இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்ததை நம்ம லைட்டாக இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா நம்ம அது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு அது வர்ற அளவுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கையில் நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். அதை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் வந்து நான் அது ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இது கூட ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தோசை மாவு மாதிரி நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் அந்த தோசை மாதிரி இழுக்கக்கூடாது. அவ்வளோதான், லைட்டாக நம்ம அதை வந்து இழுத்தா போதும். ரொம்பலாம் அதை வந்து நீங்கள் தோசை மாதிரிலாம் ரொம்ப பெருசாலாம் இழுக்க தேவையில்லை. இப்போ ஒரு மூடி போட்டு இதனால் நம்ம வேக வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வேகட்டும். நல்லா ஹீட் ஆகி அந்த ஓரங்கள் எல்லாம் கலர் மாறினதுக்கப்புறம் தான் நம்ம இதை எடுத்து பார்க்க போகிறோம். இப்போது அந்த ஓரங்கள் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடும் நல்லா வேகட்டும். இந்த சைடும் இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை எடுக்கணும். அந்தளவுக்கு இதை நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இது கூடவும் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் திரும்பவும். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு திரும்பவும் நல்லா நம்ம அதை வேக வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா பன்னு மாதிரி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் திரும்பவும் நம்ம சேர்த்த மாதிரியே கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் நம்ம திரும்பவும் நல்லா அதை வேக வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி இதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதே நம்ம அதை கூட நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா பன்னு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு பார்க்கும்போது இந்த மாதிரி தெரியும். நல்லா பன்னு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப பிடிக்கும் குழந்தைகளுக்கு. இது ரொம்ப ஹெல்த்தியானது தான்.
அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு கட் பண்ணதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இப்போ பார்க்கையிலே தெரியும் நல்ல பன்னு மாதிரி நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி இன்னொரு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.